இந்த டேபிள் ஃபேன் மோட்டாருக்கு வயரிங் கனெக்ஷன் பாத்துருவோமா? இது 5 வயர் 3 ஸ்பீட் இருக்கிற சிங்கிள் ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டார். இதுல 5 வயர் இருக்கு. 3 வயர் ஸ்பீட் கண்ட்ரோலுக்கு, மிச்சம் இருக்க 2 வயர்ல இந்த கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணணும். இந்த கெப்பாசிட்டர் தான் இந்த மோட்டாருக்கு ஸ்டார்டிங் டார்க் கொடுத்து இந்த மோட்டாரை ரன் பண்ண வைக்கும். சோ இப்போ நம்ம இந்த 5 வயர்ல எந்த 3 வயர் ஸ்பீட் கண்ட்ரோல், எந்த 2 வயர்ல இந்த கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். சோ அதுக்கு நான் மல்டிமீட்டர்ல கண்டினியூட்டி மோட் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த 5 வயர்ல ஏதாவது ஒரு வேற காமன் எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற வயரெல்லாம் இந்த மாதிரி டச் பண்ணி டெஸ்ட் பண்ணணும். அப்படியே அந்த ரீடிங்கை நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் அடுத்த வேற காமனா வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற 4 வேரையும் இந்த மாதிரி டச் பண்ணணும். சோ இப்படியே அந்த 5 வேரையுமே தனித்தனியா ஒவ்வொரு வேரையும் காமன் எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்க வயரெல்லாம் இந்த மாதிரி டச் பண்ணி டெஸ்ட் பண்ணணும். அப்படி டெஸ்ட் பண்ணும்போது எந்த 2 வயருக்கு இடையில அதிகமான ரீடிங் வருதோ அந்த 2 வயர்ல தான் அந்த கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணணும். சோ நான் அந்த 5 வேரையுமே தனித்தனியா டெஸ்ட் பண்ணிட்டேன். எனக்கு இந்த ரெட் அண்ட் ஒயிட் இந்த 2 வேர்ல தான் அதிகமான ரீடிங் வருது. சோ என்னோட மோட்டாருக்கு நான் அந்த 2 வேர்ல இந்த கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணிக்கிறேன். மிச்சம் இருக்கிற 3 வேர் நமக்கு ஸ்பீட் கண்ட்ரோல். இப்போ இந்த மோட்டாருக்கு சப்ளை கனெக்ஷன் பார்க்கலாம். நான் 2 பின் பவர் பிளாக் எடுத்திருக்கேன். இதுல நியூட்ரல் லைவ் 2 வயர் இருக்கு. இப்போ நமக்கு இந்த நியூட்ரல் பிரச்சனை இல்லை. நமக்கு இந்த மோட்டாருக்கு ஸ்பீட் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த 3 வயர்ல ஏதாவது வயர்ல கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைவ் வயர் இந்த கெப்பாசிட்டர்ல இருக்கிற 2 வயர்ல ஏதாவது ஒரு வயர்ல தான் கனெக்ட் பண்ணணும். சோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ அந்த 2 வயர்ல ஏதாவது ஒரு வயர்ல கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மோட்டார் ரன் பண்ணி பார்க்கலாம். சோ நான் அந்த பிளக்கை கனெக்ட் பண்ணி இந்த மோட்டார் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு இந்த மோட்டார் ஃபார்வர்ட்ல ரன் ஆகுது. சோ இந்த கனெக்ஷன் தான் கரெக்ட். இப்போ நம்ம அதை இன்னொரு வயர்ல கனெக்ட் பண்ணா கண்டிப்பா அந்த மோட்டார் ரிவர்ஸ்ல ரன் ஆகணும். சோ அதையுமே டெஸ்ட் பண்ணிடுவோம். அந்த வயர்ல கனெக்ட் பண்ணி மோட்டாரை ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மோட்டார் ரிவர்ஸ்ல ரன் ஆகுது. சோ எந்த வயர்ல இந்த மோட்டார் ஃபார்வர்ட்ல ரன் ஆகுதோ அந்த வயர்ல தான் கனெக்ட் பண்ணணும்.